வந்திருக்க ஹோட்டல் எக்ஸலண்ட்டு. அங்கே வந்து கண்டிப்பாக வர வேண்டிய லொக்கேஷன். ஹலோ மக்களே, நான் உங்கள் தங்கராஜ். நம்ம சேனல் யாதும் ஊரே யாவரும் கேளீர். நம்ம இப்போ காஷ்மீர் ட்ரிப்பில் இருக்கோம். ஸோ Day 1 ஸ்ரீநகர், Day 2 குல்மார்க். ஸோ இன்றைக்கி Day 3. ஸோ இன்றைக்கி காலையில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே செக் அவுட் பண்ணிட்டு பெஹல்காம் போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக நம்ம கெஹில் பேலஸ் அந்த ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உட்காந்துருக்கோம். ஸோ முடிஞ்சோடனே செக் அவுட் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது தான். ஸோ 2 days பெஹல்காம் எப்படி இருக்க போகுதுன்றது தெரில. ஸோ லெட்ஸ் சி. பட் சேஃபஸ்ட்டு லொக்கேஷன் தான், எதுவும் கவலைலாம் இல்லை, பயமும் இல்லை. டோன்ட் வரி. ஸோ வி ஆல் சேஃப் ஹியர். காலையிலே நல்ல பிரேக்ஃபாஸ்ட், ஆலு பரோட்டா, சப்ஜின்னு நினைக்கிறேன். ஆமாம், சப்ஜி, உப்மா, இது இல்லாமல் காஃபியும் மசாலா ஆம்லேட்டும் சொல்லியிருக்கோம். ஆன் வே. குமுதா ஹாப்பி. Finally breakfast over. So finally we are leaving in this place, Gulmarg. So fantastic place. I think enjoy பண்ணீங்களா? மேடமும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நல்ல ரூம் ஆக்சுவலாக. கிலிங் பேலஸ். ஐ திங்க் நான் கேட்டேன் எவ்வளோ ரேட்டிங்னு. அந்த ரேட்டிங்கும் லாஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், ஒரு ஹோட்டலுக்கும் என்ன ரேட்டிங்னு. ரொம்ப நல்ல வியூ, நல்ல லொக்கேஷன். ஸோ மஸ்ட் விசிட். ஸோ லெட்ஸ் கோ மேடம். ஸோ இப்போ நாங்கள் கிளம்பிக்கிறோம். ஓகே. Massive location. Okay. Bye Gulmarg. Bye. Let's go. ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருக்கோம் மக்களே. பெஹல்காமுக்கு போயிட்டு இருக்கோம். பெரிய அவுட்லெட்டு சாஹி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கிடைக்குமா. பிக் அவுட்லெட். years old outlet. இப்போ காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோட் ஸ்ட்ரெயிட் ரோட்டில் இருக்கும் பெஹல்காம் போகிறதுக்கு. பாருங்க ரோடு கண்ணாடி மாதிரி இருக்கு ரோடு. ஆல்மண்ட் இதெல்லாம் வருமா. சாஃப்ரான், ஃபுல் சாஃப்ரான். இது த பெஸ்ட் பிளேஸ் ஃபார் சாஃப்ரான். only this. இங்கே தான் ஃபுல்லாக எல்லாமே வெரி வெரி க்ளோஸ் டு புல்வாமா. Good shop. Welcome to Avantipura. So now we are going to Avantipura location. So நம்ம வந்திருக்க இடம் அவந்திபுரா. Avanti Swami Temple. Avantipura, it's Archaeology Survey of India. So this is prohibition of the act. This is the location. ये में ओल्ड 1200 ईयर्स विष्णु भगवान का मंदिर।
பயங்கரமான டெம்பிளாக இருக்குது. பட் எல்லாமே டெமாலிஷ்டாக இருக்குது. மஸ்ட் விசிட்டிங்க. நம்ம ஊரில் இருக்கிறது எல்லாமே இங்கே இருக்குது. பார்த்தியா வேணா வா. டவர் கிளாக். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நானும் யூடியூப்லலாம் பார்க்குறேன், இங்கேயோ இருந்து உக்காந்துக்கிட்டே ஏதோ பேசுகிறாங்க. பட் ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போதே இந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. ஸோ இவங்க வேலை செஞ்சு சம்பாரிச்சு தான் இவங்க குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க. ஸோ அதை நம்ம என்றைக்குமே மறந்துடக்கூடாது. தே ஆர் ஒர்க்கிங் வெரி வெரி ஹார்ட் ஃபார் தேர் சஸ்டைனிட்டி. கரெக்டாக டீப்பான ஏரியாவுக்கு இப்போ தான் வந்திருக்கோம். புல்வாமா கிராஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். பெஹல்காம்க்கு இன்னொரு 44 கிலோமீட்டர்ஸ். இங்கேயும் வறுமையின் எல்லையில் மக்கள். ஜம்மு இதெல்லாம் ஆப்பிள் மரம் தான். அதான் ஆப்பிள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆப்பிள் தான். ஆப்பிள் கார்டனுக்குள்ளே நாங்கள் இப்போ போகிறோம். ஆக்சுவலாக இதுதான் ஆப்பிள் கார்டனா. லெட் சி ஆப்பிள் இருக்கான்னு பார்ப்போம். அங்கங்கே ஒன்று இருக்குது பாருங்க. அங்கே ஹலோடா ஹலோடா ஹலோடா. வெறும் காஞ்சிபுரம் ஆகவே இல்லாத ஒரு இடத்துல நம்ம தனியாக ஆப்பிள் பார்ப்போம். இப்போ நானும் கார்த்திகாவும் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் கார்டன் வந்திருக்கோம். பட் ஆப்பிள் கார்டனில் ஆப்பிள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீசன் வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மேக்ஸிமம். அந்த டைமில் தான் வந்து எக்கச்சக்கமாக இருக்குமா. ஸோ மற்ற டைமில் கம்மி தான். ஸோ அதனால் ஆப்பிள் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. பட் சும்மா அப்படியே உள்ள இந்த கார்டன் திறந்துருக்குன்றதால வந்திருக்கோம். பட் ஆனால் நீங்கள் இங்கே வரும்போது கன்ஃபார்மாக இப்போ ஜூன், ஜூலை தான் வந்தீங்கன்னா ஆப்பிள் தொங்க வேறு லெவலில் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்.
Cutting in the tree park. எல்லாமே கிடைக்குதுங்க. சைட்ல Day 3 ஹோட்டல். இது பால்கனி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ரூம் அண்ட் எல்லா ரூம்லையும் ஒரு சப்பல் இருக்கு. This is for washroom. New property நினைக்கிறேன். I think so good. Wow. பக்கத்தில் இன்னொரு வீடு கட்டிட்டு இருக்காங்க. பயங்கரமான இடத்துல நம்மளோட Day 3 ஸ்டார்டிங். இந்தியாவோட ஹெட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது. அது வீடியோவில் பார்க்கும்போது எப்படி இருக்குது, பட் நேரில் பார்க்கும்போது நான் நிறைய விஷயங்களை நம்ம கேட்டது. எப்பயுமே இந்த இடத்துல ஆர்மி போயிட்டே இருக்காங்க. அதில் இங்கே பிளாக் ஆர்மி. அது டிஃப்ரெண்டான ஆர்மி. இங்கே வந்து பிளாக் ட்ரெஸ் போட்ட ஆர்மி. வெல்கம் டு பெஹல்காம். So we are entering Pehalgam. Yeah. வாட்டர் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஜூன் ஜூலைலாம் இதெல்லாம் வந்து We'll be checking in and on night station. Amarnath Ji.
அமர்நாத் யாத்ரா. அமர்நாத் யாத்ராக்கு இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. என்ட்ரன்ஸ் பிளேஸ். லுக் அட் திஸ். மேலே மலையை பாருங்க. பேஸ் கேம்ப். அமர்நாத் பேஸ் கேம்ப். வெல்கம் டு யாத்ரீஸ். வெல்கம் டு யாத்ரீஸ். பேஸ் கேம்ப் இன் நர்மல். Base camp. Amarnath base camp. நம்ம கொடி. பானி ரைடு வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குதிரையில் நானும் மேடமும் டூர் போயிட்டுருக்கோம். சைட் சீயிங் லொக்கேஷனு நம்பால் ஓட்டிகிட்டு இருக்காரு. ஸோ பஹல்காம் வந்தீங்கன்னா இது ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர். சுற்றி ஒரே அருவி வேறு ஓடுது. ஸோ இதுக்கு நடுவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா குதிரை மேலே ஜாலியாக சாயுது வேறு. கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்கணும். அடிப்போம் பாவமாக இது பார்க்கறதுக்கு. பட் இது ஒன்று தான் வழி இங்கேருந்து போகிறதுக்கு. பாருங்க சில்லுன்னு இருக்குது. இங்கே ஸ்கூல், மிடில் கிளாஸ் கவர்மெண்ட் ஸ்கூல் பாருங்க. ஸ்மோப் லொக்கேஷன் அப்படியே மேலே போகுது. ஐயோ ஹார்ஸ் ரைட். Hey, hey. தலைவனை குச்சினே போக வேண்டியதுதான். இந்தியாவில் தான் அதெல்லாம் இருக்கும். ஸோ எவ்ரி ஒன் மஸ்ட் விசிட். தலைவன் சொல்ல எஸ் சார் இந்தியா and must visit to Jammu and Kashmir for taking such a horse ride. Sure. Okay. Oh, you. அழகான ரிவர். हम पहली बार आए कि हमको रुका था 1 किलोमीटर पहले. Wow. பாருங்க மக்களே.
ஃபைனலாக நாங்கள் 2 பேரும் வந்த இடம் காஷ்மீரோட பெஹல்காம் வேலி. ஸோ சம லொக்கேஷனு, மஸ்ட் விசிட். என்ன மேடம்? இந்த மாதிரி வானதா பட்டாளங்க வெளியே கல்யாணத்துக்கு முன்னாடி கேட்டா இந்த மாதிரி இறங்கி பெஹல்காம் வந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வேலி போனி வேலி கன்ஃபார்மாக வாங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ மஸ்ட் விசிட், மஸ்ட். கார்த்திகா கண்டிப்பாக வர வேண்டிய லொக்கேஷன். எக்கச்சக்கமான குதிரையோட கூடவே இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய வருமானம். எவ்வளோ குதிரை பாருங்க. எஸ், வாவ். பாருங்க மக்களே, இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு இந்த மாதிரி குதிரையோடு சேர்ந்து நானும் எங்கள் மேடமும் விசிட் பண்ணியிருக்கோம். மேலே பாருங்க, வா. இதெல்லாம் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் தான் கிடைக்கும். இந்த ஊருக்கு ஏன் இவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் இப்போ தான் தெரியுது. நேச்சரோட சொர்க்கம் காஷ்மீர். ஊரில் குரங்குலாம் வந்து கொஞ்சம் எப்படி இருக்கு பாருங்க. குரங்குலாம் கொஞ்சம் குண்டா இருக்கு. குண்டா இல்லை, முடி நிறைய இருக்கு. பாப்பா பேக்ரவுண்ட் வேறு லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்னோஃபால் அண்டு அழகாக குதிரையோட வித் மேடம். லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட். மக்களே, இப்போ நான் காட்ட போகிற வியூவை கொஞ்சம் பாருங்கள்.
குதிரையில் போகிறதால வண்டி மஸ்ட் விசிட் காஷ்மீர் பெஹல்காம். அவ்வளோதான் போனி ரைட் எண்டுக்கு வரப்போகுது. லொக்கேஷனுக்கு நம்ம திருப்பி வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 பேருக்கு 6000 ரூபாய் கேட்டாங்க. பட் ஃபைனலாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குதிரையை கூட்டு வரவரையும் பெருந்தன்மையாக நினச்சி 1000 2000 ரூபாய் கொடுத்தோம். இதுக்கும் கம்மியாக கூட நிறைய பேர் கொடுத்து வராங்க. பட் அவ்வளோ தூரம் நம்ம கூட வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் வரைக்கும் கூப்பிட்டு போயிட்டு வராங்க. இதையும் பார்க்கணும். ஸோ அதனால் 1000-2000 ருபீஸ் நாங்கள் கொடுத்தோம். மேடம் ஹாய். ஒரு ஹோட்டலுக்கு வந்துருக்கோம். ஒரு விஷயத்தை ஆர்டர் பண்ணியிருக்கோம். வந்தோன்னா காட்டுறேன். வந்திருக்க ஹோட்டல் எக்ஸலண்ட்டு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறது ரொட்டி, ஷீக் கபாப். Yes, you can check once. It is good. Yes. அவ்வளோதான் மக்களே, இன்னைக்கு Day 3 எண்டு. ஸோ இன்னைக்கு ஃபுல் டே வந்து பார்த்திங்கன்னா பூனி ரைடு சமூகம் என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஸோ இன்னைக்கு நம்ம அப்புறம் எவ்வளோ ஒரு பாட்டு பார்ப்போம். நாளைக்கு இன்னொரு பாட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் குட் நைட். சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், டேக் கேர்.